ஹாய் எவ்ரி ஒன், வெல்கம் டு அவர் சேனல் மிராக்கிள்ஸ் ஆஃப் நேச்சர். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்தவாசியில் தவளகிரிநாதர் அப்படின்ற கோயிலில் இருக்கோம். ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியும். நான் போன டைம் ஒரு நல்லா ஒரு செம்ம கிளைமேட்டு, மழை லைட்டாக அப்படியே ஆரம்பித்தது. இது செங்கோதை அம்மன் செங்கோதை அப்படின்றவங்க இந்த இடத்துல ஜீவசமாதி ஆனாங்க அப்படின்ற ஒரு வரலாறு இருக்குது. ஸோ கோயில் நல்லாயிருக்கு. ஆனால் மேலெல்லாம் பார்த்திங்கன்னா மரம்லாம் முளைச்சிடுச்சு. இந்த தமிழ்நாட்டில் நான் இது வரைக்கும் போன கோயிலில் காஞ்சிபுரம் சுற்றுவட்ட பகுதிகளில், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு இந்த மாதிரி சுற்றுவட்ட பகுதிகளில் போன கோயில்களில் எந்த கோயில்லையுமே மேலே மரம் முளைக்காமல் இருந்த ஒரு கோயில் கூட கிடையாது. அந்தளவுக்கு தான் பராமரிப்பு இருக்குது. பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது கைப்புறத்தில் ஒரு சின்ன மலை மேலே ஒரு சின்ன கோயில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது சின்ன மலையில் செம்ம பெரிய மலை, 1500 அடி உயரமான மலை அது. இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டது அப்படின்றது சரியான வரலாறு இல்லை. பல்லவர் காலத்துடைய கல்வெட்டுக்கள் இருக்குது. அதே சமயம் இதில் இருக்கிற அந்த ஓவியங்களை வச்சு பார்க்கும்போது பல்லவர் காலத்தில் கட்டினதாக தான் தெரியுது. ஏன் அப்படின்னா அந்த தூணில் பார்த்தீங்கன்னா, சைடில் வாசப்படியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தன் கழுத்தின் மீது மாலை அணிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அவங்க காலத்தில் கட்டின மாதிரி தான் தெரியுது. ஆனால் அவங்க தான் கட்டினாங்க அப்படின்றதுக்கான எந்த சரியான வரலாறும் இல்லை. அவர்களுடைய கல்வெட்டு, சோழர்கள் காலத்துடைய கல்வெட்டு, சம்பூரர்களுடைய கல்வெட்டு, கிருஷ்ணதேவராயருடைய கல்வெட்டு, எல்லாத்தோடைய கல்வெட்டு இந்த கோயிலில் இருக்கிறதுனால யார் கட்டினாங்க இவங்க தான் கட்டினாங்க அப்படின்ற சரியான வரலாறு கிடையாது. மலையோட பேக் சைடு இந்த இடத்துல ஒரு கல்வெட்டு உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி இருந்த கல்வெட்டா இல்லை இப்போ இவங்க நம்ம கவர்மெண்ட் ரெடியாக்கி வச்சதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்கள், ஹிந்தியில் இருக்குது பாருங்கள். தமிழ் மொழியிலே இருக்குது. அந்த சைடு தெலுங்கு மொழியில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது தெலுங்குன்னு தான் நினைக்கிறேன், சரி எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 வழி இருக்குது. ஒன்று இப்போ புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று ரொம்ப பாரம்பரியமான பழைய வழி. கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஒரு மேடு ஏறுற மாதிரி இருக்கும், திரும்ப சமதளமாக இருக்கும், திரும்ப மேடு ஏறுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் சமதளமாக இருக்கும். நல்லாயிருக்கும், அந்த வழி நல்லாயிருக்கும். இந்த படிக்கட்டில் போகிறது கொஞ்சம் தூரம் சமமாக போனாலும் அதுக்கப்புறம் ஒரே செங்குத்தாக மேலே ஏறுற மாதிரி இருக்கும். நம்ம போகும்போது பழைய வழியிலையும் வரும்போது புது வழியிலையும் வரலாம். இது இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுடைய இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? மேலே கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி மலையில் பார்த்திங்கன்னா ஒரு சுனை இருக்குது. சுனைனா ஊற்று நீர். அதை சுற்றி தொட்டியை கட்டி அதில் வர தண்ணியை கீழே மடையோடைய அடிவாரம் வரைக்கும் கொண்டு விட்டுருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இங்கேருந்து நீங்கள் மேலே போகும்போதே தண்ணியை பிடிச்சிட்டு போகலாம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தான் எடுத்துச்சு அப்படின்னா பாதியில் குடிச்சிட்டு திரும்ப பார்த்திங்கன்னா அதே இடத்துல மேலே அந்த தொட்டியில் சுனையில் பிடிச்சிக்கிட்டு மேலே போகலாம். இதில் நாம் இப்போ தண்ணி வரலை. திரும்ப நம்ம வரும்போது மழை பெஞ்சிருக்கும், அப்போ தண்ணி வரும். அந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இது இந்த வீடியோவோட எண்டில் வரும். இந்த தண்ணி வர்றதுக்காக எவ்வளோ பராமரிப்பு பண்ணிருக்காங்க பாருங்கள். மேலேருந்து கீழே தண்ணி வரணும் அப்படின்றதுக்காக எவ்வளோ பெருசாக கட்டி அதை ஒரு கல்லுலேயே வாய்க்கால் மாதிரி எடுத்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுதான் அது. பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காங்க. 2 சைடும் மலையை குடஞ்சி இந்த இதை கட்டி, அது மட்டும் இல்லாமல் இது ஓரத்துலேயே நடந்து போகிற அளவுக்கு தடம் இருக்குது. பட் ஆனால் இப்போ அந்த தடம் அந்தளவுக்கு சரியாக இல்லை. ஏன்னா எல்லாம் செடி முள் எல்லாம் முளைச்சி ரொம்ப மோசமாக கிடக்கு.
இன்றைக்கி வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான நாளாம். ஏன்னா இங்கே மேலே இருக்கிறது சிவன் தான் இருக்கார். அவருக்கு உகந்த நாள் இன்னைக்கு. பிரதோஷம் எனக்கே தெரியாது. எனக்கே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அது பிரதோஷம் அப்படின்னு சொல்லி தெரியும். பாருங்கள், தண்ணி இது வரைக்கும் வருது. தண்ணி அந்த சுனையில் வந்துக்கிட்டு தான் இருக்குது, இது வரைக்கும் வருது. ஒரு சில டைம் வந்து மழை பெஞ்சப்போ இந்த ஃபுல்லாகவே நம்பிடுமாம்மா. அந்த தொட்டி ஃபுல்லாகவே நம்பி, முன்னாடி இந்த தொட்டி இருக்கு இல்லைங்களா, இது ஃபுல்லாகவே நம்பி தண்ணி அவ்வளோ அதிகமாக வருங்களாம்மா. அந்த சுனையில் வந்து அவ்வளோ அதிகமாக தண்ணி வரும் போல். அந்த சுனையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதில் 2 ஹோல் இருக்குது, கீழேயும் மேலேயும் இருக்குது. தண்ணி நிறைய நம்பும் போது மேலேயும் வரும், கீழேயும் வரும். அதுதான் அந்த சுனை. தண்ணி ஊற்றிட்டே இருக்கு பாருங்க. இதுக்குள்ளே கூட நம்ம ஆளுங்க பிளாஸ்டிக் பாட்டிலு, கவரு எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்காங்க. கண்ட கருமத்தை போட்டு வச்சுருக்காங்க. இங்கே வள்ளி தெய்வான தேவஸ்தானம் முருகப்பெருமான் இருக்கிறாரு, இது சிவபெருமான் இருக்கிறாரு. இது வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வந்து மலை ஏற வருவாங்க. திருவண்ணாமலை தீபம் எப்படி மலை இது ஏற்றுறாங்களோ அதே மாதிரி இந்த கோயிலில் ஏற்றுவாங்க. திருவண்ணாமலை எப்படி ஏற்றுவாங்க அன்றைக்கி ஏற்றுவாங்க. இங்கே வந்து முடியாதவங்க இங்கே வந்து வச்சிக்கின்னு இங்கே போயிடுவாங்க. ஒரு சிலர் முடியாதவங்க இங்கே வச்சின்னு போயிடுவாங்க. அதனால வந்து இந்த இதில் வந்து இன்னும் மழை காலத்தில் இருந்தால் இது ஃபுல்லாகவே ரொம்ப எங்க குளம் இருக்குண்ணா, அந்த குளத்துல இருந்து எப்படிதான் இது உருவாகி இங்க வருதுன்னு தெரியாது. அதுதான் கிடையாது. வர்றதுக்கு எந்த இடம் வருது எங்க வரணும் தெரியாது. ராஜாக்கள் காலத்துல பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு வந்து அந்த மாடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க இந்த தண்ணி குடிக்கிறோம். நீங்க வந்தவாசியா வேணும்? நாங்கள் கிராமம். அருமையான இயற்கையான டைம்ல வந்துக்கிறீங்க. கண்டிப்பா எடுங்க ஒரு போட்டோ இப்படி எடுங்க. அருமையா இருக்கு. இவருக்கு உகந்த நாள் ஈவினிங் பூஜை. ஆமாம், இன்னைக்கு பிரதோஷமாண்ணா? ஆமாம் ஆமாண்ணா. இறைவன் இங்கே வந்து தானே எனக்கு உணர்த்துறாரு. நான் காலையில் காலங்களிலே பார்த்தேன். நான் நைட்டே போகணும்னு யோசனை பண்ணிட்டேன். ஆனால் காலையில் தான் பிரதோஷமே சொன்னேன். நான் இப்போ இது பண்ணிட்டேன். அப்படியே மழை வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு நம்ம மேலே போகும்போது. ஆனால் ஹீல்ஸ் ஏறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். படிக்கட்டில் ஏறாமல் இந்த வழியில் போங்க, இதுதான் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முனீஸ்வரன் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் பச்சையம்மன் அப்படின்ற ஒரு சன்னதி ஒன்று இருக்குது. அந்த பச்சையம்மன் அப்படின்றவங்க யார் அப்படின்னா, இந்த பகுதியை பாதுகாத்த ஒரு பெண். இங்கே மேலே வந்து உங்களுடைய போனீங்கன்னா உங்களுடைய இடதுபுறத்தில் வந்து ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தில் மழை பெய்யும் போது தண்ணி ஃபுல்லாக வந்து அந்த குளம் நம்பிடும் போல். நம்பினது அப்பயும் தண்ணி வருமா. கீழே அது நடக்கிறது கல்லெல்லாம் போட்டு ரொம்ப வந்து பாதையை நல்லா தெளிவாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் அது சுத்தப்படுத்தாமல் தான் இருக்குது. சுத்தப்படுத்தினா நல்லாயிருக்கும். மேலே போகும்போது செம்மையாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. இது போன உடனே ஒரு பெரிய கல் நம்ம முன்னாடி. அந்த கல்லை எதுவுமே பண்ணாமல் எப்படி பல்லவர்கள் விட்டாங்க அப்படின்றது ஒன்றும் தெரியல. சின்னதாக ஒரு குகை மாதிரி கூட வடித்து வச்சுருந்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். அங்கே தான் போகணும் நம்ம.
குளத்தில் வந்து ஒன்றும் இப்போ தண்ணி இல்லை. ஆனால் அந்த குளம் சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா கல் வச்சு அடுக்கி அவ்வளவு நீட்டாக வச்சுருக்காங்க அம்மா அந்த காலத்துலேயே. அந்த காலம்னா ஜஸ்ட்டு என்ன ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான், ரொம்ப பெருசாக இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை எல்லாமே அழிச்சிட்டு தான் இருக்கோம். அது மேலே பார்த்தீங்கன்னா நடந்து போகும்போது சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இயற்கை எழில் கொஞ்சம் இடமாக தான் இருக்குது. நம்ம இந்த இடத்துக்கு வந்த உடனே மழை பிடிச்சி ஊற்றுன்னு ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல ஒரு மண்டபம் இருந்திருக்கு. ஆனால் அந்த மண்டபம் இன்றைக்கி இல்லை. மண்டபம் இருந்ததற்கான கீழே இருந்ததற்கான கற்கள் இருக்குது, தூண்கள்லாம் இருந்திருக்கு. அந்த தூண்கள்லாம் பார்த்திங்கன்னா கீழே விழுந்து கிடக்குது. இதுதான் அந்த பச்சை அம்மன் கத்தி வச்சுக்கிட்டு, இதுதான் அம்மன் வந்து ஒரு பெண். இது இந்த ஏரியாவை காவல் காத்த பெண். அந்த பெண் வந்து இந்த இடத்துல நடந்த ஏதோ ஒரு போரில் இறந்துருட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய நினைவாக ஒரு நினைவுகள் வைக்கப்பட்டதாக வந்து கூறப்படுது. ஏன் அப்படின்னா இந்த பகுதியில் வந்து உள்ளே வரணும் அப்படின்னா இந்த இதுக்கு பேக் சைடு இருக்கு இல்லைங்களா, இது மட்டும் தான் கொஞ்சம் தூரம் சகதரமாக இருக்கும். இந்த வழியாக மட்டும்தான் மேலே ஏறி வர முடியும். அதனால தான் இந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு வளையத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மழை ஊற்ற ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் மழை ஊற்றி பார்த்தீங்கன்னா கீழே தூணெல்லாம் பாருங்கள் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். மீன்லாம் பிடிச்சிருக்கு. இந்த மண்டபம் வந்து கண்டிப்பாக வந்து பல்லவர் காலத்தில் உண்டாக்கப்பட்ட மண்டபம். ஏன்னா அவர்களுடைய கட்டின தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மண்டபம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து மீன் உருவம் வந்து மீன், பாம்பு, பள்ளி உருவம்லாம் இருக்கும். அதை பற்றி முன்னாடி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த மண்டபம் பல்லவர் காலத்தில் உண்டாக்கப்பட்ட உண்மையை சொல்லணுன்னா மேலே போகிறதுங்காட்டி நாக்கு தள்ளிடுச்சு அப்படியே. அதாவது எப்படி அந்த ஃபீல் எப்படி இருக்கும் தெரியுங்களா? நீங்கள் மேலே போகும்போது உங்கள் மைண்டு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லுவோம், ஆனால் உங்கள் கால் வந்து அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்காது. ஸோ அப்படி தான் இருக்கும். ஆனால் மேலே போனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அடுத்த ஒரு செகண்டில் மறந்துடுவோம் நம்ம. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலேருந்து பார்க்கும்போது இந்த சைடு சென்னை வரைக்கும் கூட தெரியும். அப்படியே வானமும் நிலமும் அப்படியே ஒரே ஒன்றா ஒரு இடத்துல இணையும் அப்படின்னா ஒரு இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா 1500 அடி உயரமான மலை இது. கீழே இருந்து போகும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். சைடில் பாறை தண்ணி ஊற்றுறது அந்த சவுண்டு தனியாக கேட்கும். மேலே பார்த்தீங்கன்னா மலை மேலே வந்து நிறைய இடத்துல சுனையை வந்து வளைச்சி தொட்டி மாதிரி கட்டியிருந்துருப்பாங்க. நிறைய மன்னர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அப்பப்போ குறுநில மன்னர்கள் ஆட்சி செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் தங்களுடைய வீடாக கூட இதெல்லாம் பயன்படுத்தி இருந்திருக்காங்க. ஒரு கோட்டையாக, அதாவது கோயிலுக்கு கீழே
அந்த இடத்த வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வீடாக கட்டி அதில் இருந்திருக்காங்க. அது எல்லாமே இன்றைக்கி அழிஞ்சிடுச்சு. எதுவுமே வந்து இன்றைக்கி நிலையானதாக இல்லை. எல்லாமே மரம் முளைச்சி அழிஞ்சு போய் தான் இருக்குது. அது எல்லாமே இப்போ ரீசெண்டாக தான் அழிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணியை வந்து கீழே போய் எடுத்துகிட்டு வர முடியாது இல்லைங்களா. அதனால் மேலேயே எந்த சுனையில் வந்து தண்ணி வருது அப்படின்னா அதை சுற்றி ஒரு எப்படி சொல்கிறது, செங்கல் வச்சு அந்த காலத்தில் செங்கல் வச்சு அடுக்கி அதை வந்து கட்டியிருக்காங்க. அந்த தண்ணி வந்தால் அந்த இடத்துல தேங்கி நிற்கிற மாதிரி மேலேயே பாறையை கொடைஞ்சி வெட்டி எடுத்து அதில் வந்து சுனையில் தண்ணி வர மாதிரியும் அந்த தண்ணியை பயன்படுத்துகிற மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. மேலே கோயிலில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த தண்ணி மேலே வலிஞ்சு மழை பெஞ்சு தண்ணி வலியும் இல்லைங்களா, அந்த தண்ணியும் ஒரு இதில் குளத்தில் மாதிரி நிற்கிற மாதிரி பாறையவே வெட்டி ஒரு தொட்டி மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து தொட்டி மாதிரி கிணறு, உள்ளே வந்து கிணறு மாதிரி இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. ஓரத்தில் வந்து இது ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க. அந்த சைடு போய் பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். பட் ஆனால் மழை பெய்யறதுனால வழுக்குமோ என்னமோன்னு கொஞ்சம் பயமாக வேறு இருக்குது. ஏன்னா இங்கே வலிக்கு விழுந்தால் தூக்கிறதுக்குள்ளே ஆள் கிடையாது, அந்த அளவு தான் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக போய் பாருங்கள், இல்லை இந்த சைடே இருந்து பார்த்துட்டு கூட வந்துடுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா கீழே வலிக்கு விழுந்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 20 அடி 30 அடிக்கு கீழே தான் போய் விழுவீங்க. இது எல்லாமே மரம் முளைச்சி இன்றைக்கி வந்து எல்லாமே அழிஞ்சிடுச்சு, ஆல்மோஸ்ட் அழிஞ்சிடுச்சு. அது பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுதான் உண்மை. உள்ள இன்னும் தண்ணி இருக்குது. நம்ம ஆளுங்க ஒரு இடத்த கூட விட மாட்டாங்க, எல்லா இடத்தையும் வாட்டர் கேனையும் பிளாஸ்டிக் பேப்பராலையும் தான் நிரப்புவாங்க. ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ ஒரு வாட்டர் கேனோ 10 லட்சம் வருஷம் மக்காது. அது நம்ம ஆளுங்களுக்கு எப்போ தான் புரிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியலை. எல்லா கோயில்லையுமே, நான் போன எல்லா கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த சுவர் ஒன்று கட்டிடக்கூடாதுங்க. சுவர் ஒன்று கட்டி சுவர் மறையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த சுவத்துக்கு அந்தாண்ட போய் எட்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அடுத்த ஒரு வாரத்துக்கு உங்களால் சாப்பிட கூட முடியாது, அந்த அளவுக்கு கேவலமாக வச்சுருப்பாங்க. இது வந்து எங்கே நடக்குது அப்படின்னா இந்து மத கோயில்களில் மட்டும்தான் நடக்குது. வேறு எந்த கோயில்லையும், ஒரு சர்ச்சிலையோ இல்லை வந்து ஒரு மசூதிலையோ இந்த மாதிரி அவங்க வச்சுருக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க கொஞ்சம் கூட வந்து அந்த இதுவே கிடையாது. இதுதான் நான் சொன்ன அந்த சுனை மலை மேலே இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு அரை மலை. இப்போ தான் நம்ம அரைமலைக்கே வந்திருக்கோம், இன்னும் போகணும் மேலே. இதுக்கு மேலே தான் நமக்கு பெரிய பயணமே இருக்குது. இது வரைக்கும் போனதெல்லாம் ஒரு பெரிய பயணமே இல்லை, இதுக்கு மேலே தான் ஒரு பெரிய பயணமே இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தரை ரோடும் சிமெண்ட் ரோடும் ஒன்றா இணையிற இடம். இந்த இடத்துல ஒரு அதிசயம் இருக்குது, என்ன தெரியுமா? ஜஸ்ட் வெயிட், ஒரே நிமிஷம் இருங்க. நம்ம மின்சாரத்துறை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கம்பத்தை நட்டுருப்பாங்க பாருங்களேன், சாஞ்சிட்டு இருக்கா தெரியுதா? அதுதான். இதுதான் சிமெண்ட் ரோடு, கீழேருந்து வருது. அது படிக்கட்டு இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. படிக்கட்டை மட்டும் காட்டுறதுனால நீங்கள் வந்து நினச்சிடாதீங்க படிக்கட்டு ரொம்ப சாய்வாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்களா, இதுதான் உண்மையான தடம். இது எதனால் இப்படி இருக்குது அப்படின்னா, அந்த மழை பெஞ்சு தண்ணி வரும் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் அரிச்சு இப்படி இருக்குது. அந்த தண்ணி சரியாக வெளியே போகிறதுக்கு முன்னாடி அதற்கான வழிகள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இதை யாரும் சரி பண்ணாததுனால அந்த தண்ணி ஃபுல்லாக இதில் வந்து அந்த கல்லுக்கு அடியில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து தண்ணி அரிச்சிட்டு போகிறதுனால கல்களெல்லாம் சரிஞ்சு கிடக்கு. தெரியுதா? இப்படி தான் நம்ம ஏறி வந்தோம். இப்போ செம்மையாக மூச்சு வந்துச்சு. அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கு கால் வரவே மாட்டேனுது. மூளை வந்து எடுத்து வையின்னு சொல்லுது, பட் ஆனால் கால் வந்து எடுத்து வைக்க மாட்டேனுது. அப்படி இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு, மேலே போனதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ க்ளோஸாக பாறை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா நான் கையை வச்சு தான் மேலே ஏறி போயிட்டுருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேகம்லாம் அப்படியே நம்ம மேலே வந்து அப்படியே உரசிட்டு போணுச்சு. அந்த சைடு ஃபுல்லாகவே பெரிய பெரிய பாறைகள் தான்.
இன்னும் மேலே போகணும் நம்ம கோயிலுக்கு. மேலே ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே போனதுக்கப்புறம் வந்து கம்பி கேட்டு இதெல்லாம் சைடில் கம்பி நம்ம பிடிச்சி மேலே ஏறுற அளவுக்கு போட்டிருக்காங்க. உண்மையாலுமே கோயிலுக்கு போகிறதுக்கு மொத்தம் 2 வழிகள் இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு வழியில் போவோம், அங்கே போய் 2 வழிகள் இருக்குது மேலே ஏறுறதுக்கு. மேலே ஏறுவோம், ஒரு வழியில் ஏறுவோம், வரும்போது வேறு ஒரு வழியில் வருவோம், கீழே இறங்கும்போது இன்னொரு வழியில் வருவோம். இப்போ போகிற வழி இல்லாமல் கீழே வந்து நிலப்பகுதியே தெரியல பாருங்களேன். இது நிலம் கிடையாது, இது மலை. இதுக்கு கீழே தான் நிலம் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஃபுல்லாக மேகம் சூழ்ந்துடுச்சு. இந்த மாதிரி மழை டைமில் போனீங்க, ஐ மீன் நவம்பர் டிசம்பர்லலாம் போனீங்க அப்படின்னா நல்லா மழை டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அப்படியே மேகம் உரசிக்கிட்டு போகுதா, சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு வழி நம்ம மேலே போகிறது. இது வரும்போது இதில் வரலாம். இதுவும் செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். அப்படியே காலெல்லாம் அப்படியே கட்ட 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 கட்டன்னு உதறும். கரெக்டாக கீழே மூச்சு வாங்க ஸ்டார்ட் ஆனது, மேலே போகிற வரைக்குமே மூச்சு வாங்கிறது நிற்கவே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு இதாக தான் இருந்துச்சு. மழை டைம் வேறு இல்லையா. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாறையை கொடைஞ்சி கரெக்டாக ஒரே ஒரு ஆள் உள்ளே நுழையிற அளவுக்கு தான் வந்து வழியை விட்டு வச்சுருப்பாங்க. மேலே போகிறதுக்கு 2 வழி தான். முன்னாடி ஒன்று காமிச்சலைங்களா, அந்த வழி, இது ஒன்று. இதில் வந்துங்க 2 சைடு வந்து ஒரு ஆள் நிற்கிற அளவுக்கு இடம் இருக்கும். எதுக்காக அப்படின்னா மேலே மற்ற நாட்டுக்காரங்க படையெடுத்து வரும்போது மன்னர்கள்லாம் இங்கே வந்து பதுங்கிக்குவாங்களாமா. அவங்கள தடுக்கிறதுக்காகனா இந்த வழியை மூடிட்டோம் அப்படின்னா வேறு வழியே கிடையாது மேலே வர்றதுக்கு. அந்த வழி மட்டும் தான். அது வந்து மேலேருந்து அம்பு விட்டு தடுத்துருவாங்க. நம்ம இது நீங்கள் நடந்து போகிற மாதிரிலாம் இருக்காது. கண்டிப்பாக கீழே அப்படியே வந்து படுத்துக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதோடைய பாதை வந்து ஒரே செங்குத்தாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு தான் பாதை வந்து சுத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது, தெரியுதா? வந்த பாதை இதுதான், நம்ம வந்த பாதை அதுதான். மேலே வந்த உடனே இந்த பாதையில் மேலே போகலாம். அப்படி அதாவது இப்போ வலது கை சைடு இந்த பாதையில் வந்து நம்ம மேலே போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பாதையிலேயே மேலே போகலாம். அந்த கீழே இருந்து வந்துச்சு இல்லைங்களா, அந்த பாதையும் இந்த இடத்துல வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகிடும். பார்த்தீங்களா எவ்வளோ பிளாஸ்டிக்கு பாட்டிலு. கோயிலுக்கு மேலே போகிறவங்க இந்த பிளாஸ்டிக் பாட்டிலெல்லாம் எதுக்கு தான் இப்படி போட்டு வராங்கன்னே தெரியல. எல்லா இடத்துலையும் இதாங்க. கீழே இறங்கும் போது நம்ம இதில் தான் இறங்க போகிறோம். இதிலலாம் மேலே ஏறும்போது ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா ஜஸ்ட்டு ஸ்லிப்பாகி கீழே விழுந்தீங்கன்னா கீழே போய் தரையை தட்டிடுவீங்க. இந்த பாதையை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் பயமாகிடுச்சு, எங்கே வலிக்கிடுமோ என்னமோன்னு. ஆனால் வழுக்கலை. நான் செப்பல் போட்டு போகல, செப்பல் கீழே தான் விட்டு போயிருந்தேன். அடிவாரத்துலேயே விட்டு போயிட்டேன். அதுதான் நல்லதும் கூட. ஏன்னா மலையில் ஏறும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கணும். உள்ள மேலே வந்தாச்சு சிவன் கோயிலுக்கு. கோயில் வந்து கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு மேலே பழமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா யாருடைய காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னே தெரியல. பல்லவர் காலத்துக்கு முன்னாடியே கட்டிட்டாங்கன்னு கூட சொல்கிறாங்க.
இதில் வந்து லாஸ்ட் மந்த்து வந்து இந்த கோயிலோடைய விநாயகர் சன்னதி அதோட வலது பக்கம் இடது பக்கம் இருக்குது. இந்த கோயிலில் இடது பக்கம் இருக்குது. அது மேலே இருந்த கோபுரத்தை வந்து யாரோ வந்து உடைச்சி சேதப்படுத்தியிருக்காங்க. யாருன்னு தெரியலை. நம்ம போய் அடுத்த ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் உடனே மேகம் ஃபுல்லாக வந்து சூழ்ந்துடுச்சு. இதில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், வானமும் நிலமும் ஒரே இடத்துல வந்து ஒன்றா இணையிற மாதிரி ஒரு இடம். லொக்கேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது, வேறு லெவல். இது வந்து தாயார் சன்னதி. இதுவே வந்து இந்த சிவன் கோயிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதுக்கு மேலே மலை மேலே பாறை, அதுக்கு மேலே ஒரு பாறை மேலே தான் அந்த கோயிலையே வந்து கட்டி எழுப்பியிருக்காங்க. ஸோ இதோட லொக்கேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை வந்து நம்ம பார்க்குறதுக்கு. இதில் இன்னொரு கேவலமான விஷயம் என்ன தெரியுங்களா? லவ் சிம்பிள். ஏன் இவ்வளோ கேவலமாக நம்ம பசங்க நடந்துக்கிறாங்கன்றதே ஒன்றும் புரிய மாட்டேது. எல்லா இடத்துலையும் பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து ஒரு காதல் தான் புனிதமானது அப்படின்ற ஒரு புண்ணாக்குத்தனமான நம்பிக்கை. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ கோபம் வருது. என்ன பண்ண முடியும்? ரொம்ப கேவலமாக நடந்துருக்காங்க பாருங்க. எப்படி இருக்கு லொக்கேஷன்? ஒரு பெரிய பாறை மலை தாங்க அந்த இடமே இருக்கு. இந்த மழை பெஞ்சதுனால அந்த குளத்துல நம்ம வரும்போது தண்ணி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல தண்ணி செம்மையாக காற்றடிக்குது. காற்று பிச்சு விளாசுது. அவ்வளோ சூப்பராக காற்றடிக்குது. நல்லா சிலு சிலு சிலுன்னு மலை கிளைமேட்டு, செம்ம கிளைமேட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி டைமில் போங்க, சூப்பராக. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பள்ளம் பாருங்க. மேலே போகிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. யார் வேணாலும் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக பாருங்கள். இந்த இதுதான் சொன்னேன், அந்த இதை கோபுரத்தை சேதப்படுத்தியிருக்காங்க பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுடைய வலதுபுறத்தில், உங்களுக்கு வலதுபுறம் கோயில் உள்ள சிவனுக்கு இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு மண்டபம் இருக்குது. இங்கே வந்து ஒரு 2 சிவனடியார்கள் இருக்காங்க. அவங்க எப்பயாவது தான் இருப்பாங்க போல், எல்லா நாளும் இருக்க மாட்டாங்க போல். அவங்க சாப்பிட்டுட்டு இதெல்லாம் வந்து அந்த மழை நீரை சேமிக்கிற தொட்டி. எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. எல்லாம் பிளாஸ்டிக் பேப்பரு, லேஸ் பேப்பரு, அப்புறமேட்டு இந்த சாக்லேட் கவரு, பிஸ்கெட் கவரு, இதை தான் எல்லாமே போட்டிருக்காங்க. இது கூட பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக மரம்லாம் முளைச்சி, இந்த கல் மேலே கூட வந்து செடியெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிச்சு. மண்டபத்து மேலே செடியெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணலை அப்படின்னா நம்ம வந்து திரும்ப இந்த மாதிரி இடத்தையும் வந்து இழக்கிற நிலைமை தான் வரும். இதுதான் அந்த மலை மேலே நான் சொன்ன இல்லைங்களா, கல்லை வெட்டி தண்ணி சேமிக்கிற ஒரு இடம். இதுதான் இப்போ நம்ம இறங்க போகிறது. வரும்போது அந்த வழியில் வந்தோம், இறங்கும் போது இந்த வழியில் இறங்க போகிறோம். கீழே வந்துட்டோம். இதுக்கு மேலே இது ஃபுல்லாக படிக்கட்டு தான். இந்த 2வது வழி இது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுதான் வந்து
முன்னாடி மன்னர்களாக இருந்தவங்க, குறுநில மன்னர்களாக இருந்தவங்க இந்த இடத்துல கோட்டையை கட்டி இருந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அது பராமரிப்பு இல்லாததுனால மரம் செடி கொடியெல்லாம் முளைச்சி அது ஃபுல்லாகவே இடிஞ்சு விழுந்துடுச்சு. இந்த மாதிரி மழை டைமில் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்தே போங்க. ஏன்னா கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயர்லாம் அப்படியே கிடக்கு. இந்த வேலை செய்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒயர்லாம் அப்படியே கிடக்கு. கால் கீழ் வச்சிடாதீங்க. சப்போஸ் எந்த இடத்துல அந்த ஒயர் டேமேஜாக இருக்குது இல்லை அப்படின்றது சரியாக நமக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன். தயவுசெய்து மலைக்கு, கோயிலுக்கு இல்லை எந்த இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் கவரு, பாட்டிலு இதெல்லாம் அங்கே இருந்த குப்பை தொட்டி இருந்தால் தயவுசெய்து குப்பை தொட்டியில் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எடுத்துகிட்டு வந்து கீழே குப்பை தொட்டியில் போடுங்க கண்டிப்பாக. ஏன்னா அங்கேயே போட்டு மட்டும் வராதிங்க. அது நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போனதுக்கான புண்ணியமே உங்களுக்கு கிடைக்காது. அதுதான் உண்மையும் கூட. போகும்போது நம்ம இதில் தண்ணி வரல. இப்போ பார்த்திங்கன்னா இதில் தண்ணி வருது பாருங்களா. தண்ணி எடுத்து விவசாயத்தை கூட பயன்படுத்துவாங்க. இங்கே பெரிய ட்ரம்மு வச்சு சைடில் பார்த்திங்கன்னா பைப்பெலாம் கீழே கிடக்கு. அது இங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க போல். இதில் ஃபுல்லாக தண்ணி வருது பாருங்கள். மழை பெஞ்சதுனால அந்த சுனையில் தண்ணி அதிகமாக வருது. அதுலேருந்து தண்ணி இங்கே வருது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.